நம்ம வீட்டு குட்டீஸ்க்கான சூப்பரான டிப்பு ஃபார் இம்யூனிட்டி பவர். அது மட்டும் இல்ல உங்க ஸ்கின் அண்ட் ஹேர் ரொம்பவே ஹெல்த்தியா இருக்கும். நான் 9 ஆம்லாஸ் எடுத்துட்டேன். ஸ்டீம் பண்ணிட்டேன். இட்லி பாத்திரத்துல வச்சுட்டு ஸ்டீம் பண்ணோனே இந்த மாரி சீட்ஸ்லாம் தனியாவே வெளில வந்துரும். அப்புறம் அத ரிமூவ் பண்ணிட்டு பீசஸா போட்டுக்கோங்க. பீசஸா போட்டு கொஞ்ச நேரம் வெயில்ல வச்சுருங்க. ஈரப்பதம் மட்டும் போனா போதும். ரொம்ப ட்ரை ஆகலாம் வேண்டாம். ஒரு பாத்திரத்துல வாட்டர் சேர்த்துக்கோங்க. 1 கப் ப்ரவுன் சுகர் சேர்த்துருக்கேன். நல்லா கொதி வந்ததும் ஆம்லா வந்து சேர்த்துக்கோங்க. கருப்பட்டி சேர்த்துக்கிட்டா ரொம்பவே ஹெல்த்தியா இருக்கும். நல்லா கொதி வந்தோடனே ஆம்லா சேர்த்துட்ட அப்புறம் நல்லா ஸ்ட்ரிங் ஆகி கண்ணாடி மாதிரி வரும் ஆம்லா. நான் ஒரு கண்ணாடி ஜாரில் இன்றைக்கி வந்துட்டு 4 ஸ்பூன் ஆஃப் ஹனி எடுத்திருக்கேன். நல்லா அந்த ஆம்லா வார விட்டுட்டு அதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ டெய்லி எம்டி ஸ்டமக்கில் கிட்ஸுக்கு கொடுங்க காலையில். பாய்.